ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் ரொம்ப ருசியான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மரவள்ளி கிழங்க நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம். 2 பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கிக்கிறோம். பீன்ஸ் பொடிசாக நறுக்கிக்கோங்க. இது கூட கேரட் நல்லா துருவியது. உங்களுக்கு வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 3லேருந்து 4 பச்சை மிளகா நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கணும். அண்ட் கொத்தமல்லி கருவேப்பிலை, அதையும் நல்லா முடிஞ்சளவு பொடிசாக கட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சு எப்படி போண்டா செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் சோம்பு போட்டு சோம்பு நல்லா பொரியணும். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் சூடாக இருக்கிறப்ப ஸ்டார்டிங்லேயே பச்சை மிளகா ஆட் பண்ணால் தான் பச்சை மிளகா நல்லா அந்த காரம் இல்லாமல் பச்சை மிளகாவோட ஃப்ரேக்ரன்ஸ் எண்ணெயோட நல்லா மிக்ஸ் ஆகி போண்டா ஃபுல்லாக அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் லைட்டாக இருக்கும், ப்ளஸ் காரம் இல்லாமல் இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். மிளகாய் நல்லா வதங்கட்டும். மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட இதழ்கள் தனித்தனியாக வந்துருச்சுன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ கரெக்டான ஸ்டேஜில் இருக்குன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். ஓகே, ஸோ நமக்கு இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பீன்ஸை தனியாக நல்லா வதக்கிக்கலாம். பிகாஸ் சிலர் பீன்ஸ் அண்ட் கேரட்டை சேர்த்து போட்டுருவாங்க. கேரட் நம்ம துருவி வச்சுருக்கிறதால ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் குக் ஆகக்கூடிய ஒரு வெஜிடபிளுங்கிறதால எப்பயுமே ஃபஸ்ட்டு பீன்ஸை போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா அது குக் ஆகுற வரைக்கும் ஸ்டவ்வில் விட்டு அதுக்கப்புறம் அது கூட கேரட் ஆட் பண்ணலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் பீன்ஸ் வெந்துருச்சு, அதோட கலர் லைட்டாக மாறி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கேரட் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நமக்கு கேரட்டும் குக் ஆகணும். நீங்கள் போண்டா செய்கிறதுக்கு வேறு என்னெல்லாம் வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் காலிஃப்ளவர் அந்த மாதிரி எதாவது ஆட் பண்ணணும்னு நினச்சா நம்ம சுடு தண்ணியில் போட்டு எப்பயும் எடுத்து அதை எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே ப்ரொசீஜர் தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். பட் நம்ம வெறும் பீன்ஸ் அண்ட் கேரட் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் அலாங் வித் வெங்காயம். நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோம்னா இந்த ஸ்டேஜில் நமக்கு கொஞ்சம் சீக்கிரம் நல்லா குக் ஆகும். அண்ட் உப்பு எல்லாத்துக்கும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். அண்ட் ஆல்ரெடி இதை சொல்லியிருக்கேன், எப்பயுமே கொத்தமல்லி கருவேப்பிலையை கொஞ்சம் ஹீட்னஸ் இருக்கிறப்பவே நம்ம சாப்பாடோடு போட்டு உடனே மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம அது வெறும் ஒரு டெக்கரேஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது இல்லை. கொத்தமல்லி கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய குளோரோஃபில் நம்ம உடம்புக்கு நல்லதுங்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணுறோம். எப்படியும் சாப்பாட்டில் அதை பொறுக்கி வச்சுருவோம். ஸோ நம்ம இப்படி போட்டோம்னா சாப்பாடோட கொஞ்சம் அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை நல்லா மிக்ஸ் ஆகிக்கிறதால அதில் இருக்கக்கூடிய அந்த குளோரோஃபிலும் ஃபுட்டோட நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ நம்ம இதெல்லாம் நல்லா ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க மரவள்ளி கிழங்கோட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மரவள்ளி கிழங்கு தான் யூஸ் பண்ணுன்றதில்ல, நீங்கள் நார்மல் கிழங்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நியூட்ரிஷியஸ் அண்ட் ஹெல்திங்கிறதால நம்ம இன்றைக்கி இதில் மரவள்ளி கிழங்குல பண்ணி காட்டுறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பால் பிடிக்கிற அளவுக்கான கன்சிஸ்டன்சிக்கு இப்போது இதை கொண்டு வரணும். ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே நம்ம இதில் தான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ அந்த கிழங்கு எல்லா இடத்துலையுமே சால்ட் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு வேளை எங்கேயாவது கிழங்கு படாமல் இருந்தால் கரண்டிலே லைட்டாக மிதிச்சு விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா பால் பிடிக்கிற அந்த ஒரு ஸ்டேஜில் இருக்குது. கைக்கு கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். ஸோ சூடு பொறுக்கிற அளவு அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்க.
ஸோ இப்போ இது எத்தனை நம்பர் ஆஃப் பால்ஸ் வருதோ ஒரு உங்களுக்கு எத்தனை போண்டா வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பால் பிடிச்சி உருட்டி ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு பின்னாடி டைம் சேவிங்காக இருக்கும் அண்ட் ப்ராப்பரான ஒரு ஷேப்பில் கொடுக்கும். நம்ம வந்து போண்டா போடுறப்ப அப்போ உருட்டி பண்ணோன்னா அது வந்து நமக்கு டைம் கன்சியூமிங் கூட அண்ட் ஆல்சோ நமக்கு வந்து ப்ராப்பரான ஷேப் ஈவனான சைஸில் போண்டாஸ் இதெல்லாம் வராது. ஸோ எப்பயுமே வந்து தனியாக ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் ஒரு ட்ரேயில் உருட்டி வச்சுக்கோங்க. நம்மளோட எல்லா வீடியோலையுமே ஏதாவது நம்ம ஒரு டிப் சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம மரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணுறதால இது எதுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிழங்குக்கு பதிலாக மரவள்ளி கிழங்கு எடுத்ததுக்கு ஒரு மெயினான ரீசனையும் வந்துட்டு இது கிழங்கு வந்து வெயிட் போடும்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் மரவள்ளி கிழங்கு இஸ் வெரி குட் ஃபார் வெயிட் லாஸ். ஓகே, ஸோ நம்ம எல்லாம் பால் பிடிச்சிட்டோம். பஜ்ஜி மாவு இருக்கிறவங்க வந்து டைரெக்டாக பஜ்ஜி மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. பஜ்ஜி மாவு இல்லாதவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் என்னெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா பஜ்ஜி மாவுக்கு பதிலாக தான் இது கடல மாவு, அது கூட ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் அண்ட் கொஞ்சமாக பெருங்காயம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பஜ்ஜி மாவு இருக்கிறவங்க இந்த ஸ்டெப்பை மிஸ் பண்ணிக்கலாம். பஜ்ஜி மாவு இல்லாதவங்க இந்த மெத்தடில் நீங்கள் பஜ்ஜி மாவை ரெடி பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம லைட்டாக ஃபுல்லாக கரைச்சதுக்கப்புறமா இட்லி மாவும் ஆட் பண்ணிக்குவோம். ஓகே, ஸோ நான் வந்து இப்போது மரவள்ளி கிழங்கு பற்றி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா. மரவள்ளி கிழங்குல வந்து நமக்கு உடம்புக்கு தேவையான விட்டமின்ஸ், கால்சியம், கார்போஹைட்ரேட்ஸ் இது எல்லாமே தேவையான அளவு இருக்குது. இட் இஸ் வெரி குட் இன் ஃபைபர். அதனால் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க இங்கெல்லாம் கிழங்கு சாப்பிட்றோமோ அதுக்கு பதிலாக மரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணிக்கிட்டால் கிழங்கு சாப்பிட்றதுல இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸோடையே நமக்கு வெயிட் லாஸும் ஈஸியாக ஆகும். பட் இந்த மாதிரி எண்ணெயிலலாம் போட்டு பொரித்து சாப்பிட்றப்ப கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகாது தான். பட் மரவள்ளி கிழங்கு வந்து ரொம்பவே நியூட்ரிஷியஸ். நம்ம கட்டில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவுக்கு வந்து மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றது அவ்வளவும் நல்லது. ஸோ அதனால தான் நம்ம இன்றைக்கி வந்து கிழங்குக்கு பதிலாக மரவள்ளி கிழங்குல வந்துட்டு போண்டா எப்படி சொல்கிறதுன்றதை பார்த்துட்ருக்கோம். ஓகே, ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. ஸோ இதுதான் அந்த கன்சிஸ்டன்சி. பஜ்ஜி மாவு பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னு இப்போ நல்லா தெரியுது இல்லையா. ஸோ நல்லா இந்த அளவுக்கு கரைச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் பஜ்ஜி மாவே யூஸ் பண்ணாலும் நமக்கு வந்து இந்த அளவு ஒரு திக்னஸ் இருக்கணும். இந்த அளவுக்கு கரைச்சிக்கணும். ஓகே, நம்ம சைட் பை சைடில் வந்துட்டு போண்டா போடுறதுக்கு எண்ணெய் ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த பஜ்ஜி மாவு நம்ம ரெடி பண்ணதால், அதாவது நம்ம வீட்டில் பஜ்ஜி மாவு ரெடி பண்ணதால் அதில் ஒரு 1.5 கரண்டி அளவு இட்லி மாவு ஆட் பண்ணிக்கிறோம். பஜ்ஜி மாவு யூஸ் பண்ணுறவங்க இந்த ஸ்டெப்பையும் மிஸ் பண்ணிவிடுங்க. இதை நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. இது நல்ல ஒரு ஃப்ளஃபினஸை வந்து கொடுக்கறதுக்காக மட்டும்தான். ஸோ பஜ்ஜி மாவு யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது தேவைப்படாது. வீட்டிலேயே கடல மாவு, அரிசி மாவை யூஸ் பண்ணி பஜ்ஜி மாவு மாதிரி ரெடி பண்ணுறவங்க ஒரு கரண்டி தோசை மாவை ஒரு இட்லி மாவை ஊற்றிக்கோங்க. இது ஒரு டிப் தான். ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து மாவு ரெடி. ஓகே, ஸோ எண்ணெயும் வந்து ஓரளவு சூடாகிடுச்சு. ஆல்ரெடி உருட்டி வச்சுருக்க அந்த உருண்டையை வந்துட்டு நீட்டாக இந்த மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு எடுத்துட்டா சுவையான நியூட்ரிஷியஸான போண்டா ரெடி. இப்போது இது நல்லா ஆயிலில் குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும், நான் ஒரு இதுலேயும் வந்து அட்லீஸ்ட் 3லேருந்து 5 போண்டா வரைக்கும் போட்டு தான் எடுக்கிறேன். ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் கீழே அந்த வடை சட்டிலையும் ஒட்டாமல் போண்டாலாம் ரொம்ப நீட்டாக டேஸ்டியாக வருது. நம்ம நல்லா ஒரு சைடு ஓரளவு குக் ஆனதுக்கப்புறம் ஒரு வாட்டி திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு எல்லா சைடும் ஈவனாக நீட்டாக குக் ஆகும். ஸோ நமக்கு இப்போ ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்ல ஒரு கோல்டன் கலரில்
நல்ல ஒரு கிறிஸ்பினஸோட சூப்பரான பூண்டாஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த பூண்டா வந்து ஒரு நிஜமாகவே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அண்ட் இப்போ நான் வந்து ஒரு சுட்ட உடனே எடுக்கிறதெல்லாம் என் கையில் என்ன இருக்க மாதிரி தெரியுது. ஒரு 1 மினிட் விட்டதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா இருக்குது. ஆக்சுவலி இந்த பூண்டா வந்து கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக நைட்டாக இருந்துச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.